இந்த ஆர்சியில் மொத்தம் 8 வீல் இருக்குது. செம்ம கிளாசிக் லுக்கில் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன்லாம் செம்மையாக இருந்துச்சு இந்த ஆர்சியில். சரி இது அப்பப்போ கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நான் வந்து வண்டியை ஃபஸ்ட்டு ட்ரைவ் பண்ணி பார்த்தேன். செம்ம ட்ரிஃப்ட் இருந்துச்சு வண்டியில். வந்து டயர்லாம் வந்து நல்லா ஃப்ரிக்ஷன் இருந்துச்சு கீழே. சரின்ட்டு ஒரு சுற்றிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் சரின்ட்டு செங்கலை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு செங்கல் எடுத்து வச்சேன். ஆனால் வண்டி நகரவே இல்லை. செம்ம வெயிட்டாக இருந்துச்சு. செங்கல் எப்படியும் ஒரு கிலோ இருந்திருக்கும் அந்த செங்கல். அதனால் இழுக்க முடியல. ஆனால் டயர்லாம் வந்து செம்மையாக அதிர்ச்சு அப்படியே. அது ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்துச்சு ரொம்ப நேரம் மூவ் ஆகுறதுக்கு. அதனால் மூவ் ஆகவே முடியலை. சரி எவ்வளோ தூரம் கிளைம் ஆகுதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு செங்கலை வச்சுட்டு மேலே ஏற்றி பார்த்தேன். அப்போயும் அதெல்லாம் ஏற முடியலை. இத்தனை டயர் கொடுத்துருக்காங்க, வண்டி மேலே ஏற மாட்டேங்குது. இந்த வண்டியில் 8 டயர் இருக்குது. எதுக்கு 8 டயர் கொடுத்தாங்கன்னே தெரியலை. அப்புறம் ரொம்ப நேரமாக முக்கி பார்த்துச்சு. சரி இது வந்து வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து பின்னாடி எடுத்துகிட்டு அப்புறம் திருப்பி போய் மோதி பார்த்தேன். ஆனால் நல்லா ரப்பர் இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆர்சி வீடியோஸ் இனிமேல் நம்ம சேனல் ஆர்சி வீடியோஸ் வரும். ஃபுல் வீடியோ லிங்க் கமெண்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். பை.